அதே நண்பர்கள் எல்லாரும் கோயிலோ தாழ்மையான வணக்கம். மேம் கூப்பிட்டாங்க இந்த மாதிரி ஆடியோ லான்ச்சுக்கு. நான் சொன்னேன், மேம் வந்து உங்கள் படம் நான் வந்து சில்லு கருப்பட்டி மாதிரி தான் பார்த்துருக்கேன், மீது எதுவும் பார்க்கல, அதனால் அங்கே வரத்துக்கு எனக்கு ரொம்ப கில்ட்டாக இருக்கேன்னு சொன்னேன். கில்ட்டாக போகணும்னா கண்டிப்பாக கிளம்பி வந்துடுங்க அப்படின்னாங்க. கிளம்பி வந்துட்டேன். ட்ரெய்லர் சாங்ஸ் எல்லாம் சுபமாக இருந்தது. தமிழில் வந்துருக்கிற பாய்ஹுட் மாதிரியான ஒரு படம் நினைக்கிறேன். அதுக்கு அந்த மெனக்கடல் ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த பிட்டர் ஸ்வீட் லைஃப் இதை எக்ஸிக்யூட் பண்ண விஷயம், அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது இந்த எமோஷன் நமக்கு தெரியுது, ரொம்ப நல்லா இருக்குது. அவங்களோட டைட்டிலோட ஃபேன்னா எல்லாமே ஒரு ஹைக்கூ கவிதையோட டைட்டில் மாதிரி இருக்கும். மின்மினி, பூவரசம், பிபி, ஏழே, இந்த மாதிரி க்யூட்டாக ஒரு ஹைக்கூ கவிதைக்கு ஒரு டைட்டில் வைப்போம் அந்த மாதிரி இருக்கும். அவங்க டைட்டிலோட வெரி பிக் ஃபேன்னா படம் ரொம்ப சுபமாக நம்புகிறேன், நல்லா இருக்கு. சினிமாடபி சுபமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து கமல் சார் நல்லா நடிக்கிறாருன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. என் மனு சார் ஒர்க் எனக்கு எல்லாமே தெரியும், பெரிய ஜாம்பவான், ரொம்ப சுபமாக இருந்தது. எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். முக்கியமாக இந்த படத்தில் நடித்த நடிகர்கள், டெக்னீஷியன் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். முக்கியமாக கதிஷா ரஹ்மான், ரஹ்மான் சார் சாரோட ஃபேமிலியில் வர முக்கியமான இசை இளவரசி கதிஷா ரஹ்மான் அவர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். தேங்க்யூ. Like sir said, I started when I was 8 years old. Malayalam da start panna. So appo irundhu for movies are like vacation alla pona maadhiri directors edhaachu solluvaanga adu pannuva I'll come back home. So I do not know what like cinema passion appadi illa theriyala. Even when we were doing Minmini part 1, it was like that. We are all with family. Halita invited us to Ooty, so we were all there enjoying with the movie. But it was after that, that is when we came to the part second half of the film, and the what is the magic of cinema, what it feels to be you know, passionate, and the so it got into my head, and on and off I was carrying the character Praveena in my heart for 8 years. So I still remember the day we did the last scene. Na room ki tirumbi vandi I took a good shower, and then I looked in the mirror and I was like, okay, so it's time to you know, keep her aside now, because you have to say goodbye to her. But like sir said, when the movie comes, I hope it's timeless. The emotions, the experience we had, the you know, the places we went, and also a lot of travel for this film, because I remember to cast me for this film, Halita ye hometown Wayanad la da vande, adukapro Pondicherry, Ooty, Chennai, Kochi. We did the training for bike training in Delhi. And Ladakh, again, China border, Pakistan border. So in a span of 8 years, nariya travel pannirukke with the same people, carrying the same character in my mind. So it has been a huge, huge experience for me. In the madri oru padam, for I don't know, for an actor, it's very rare an opportunity like this. So I'll always keep this close to my heart. And yeah, thank you for this opportunity, Halida. I'm feeling very emotional as well, especially when I was listening to the music, the songs. I was holding Khadija's hand because I've never had tears in my eyes watching something, especially something that I have done. In a Kurumba, I'm shy whenever I watch myself on the screen, so I try avoiding not to watch my films and all. But this was something I've been waiting for so many years, including my friends and family. School la irundhe I like, since my friends from school kekkuvaru eppo Minmini eppo varum, I said we'll wait, it will come out soon. But this is something to watch me and watch Minmini happening or taking shape is so beautiful. I have to thank obviously Halita for being a big support. Like sir said, extremely difficult to work with. She's not difficult, I'd say, perfectionist. So she'll be like, even the first, she's like, nalla irukke sir, but one more panna. Abadi she'll take 15 takes, but she needs what she needs, and then that is, you know, there's no compromise on that. But again, loved working with her. She's always been there throughout this journey, like a friend. From a director to a very close friend. So thank you, Halita. Thank you so much for making me part of Minmini. Manoj sir, thank you very much. From say the Ooty location, that's when I was meeting him for the first time. After that, during the Ladakh, even with him, working with is a little difficult because he's too serious on set. Restless arco, and also the extreme weather conditions, the light,
So it is difficult to work, but once the shoot is over, he's a different person. All fun and jokes, and we had to travel so much every day, like at least 2 hours travel was there. So all the stories, and so it was great working with him and my co-actor Praveen. I did not get too many scenes with Gaurav, but thank you Praveen. I remember during the first part, we did not even talk. We were too shy and, you know, we never even had a conversation. But coming to the last part, we had to talk because we had so many scenes together. And somehow we hit it off. And cut mari or 3-4 minutes after being edited, all காமிக்கும்போது default ஆவே எல்லாருமே இதெல்லாம் feel good film தியேட்டருக்குலாம் வர மாட்டாங்க, நீங்க வந்து ஸ்ட்ரைட்டா ஓடிடிக்கு போயிடுங்க அப்படின்ற மாதிரி ப்ரெஷர்லாம் வந்துச்சு. நானுமே நமக்கு அட்லீஸ்ட் நம்ம எப்பயுமே இந்த ஃபீல்டில் தான் இருப்போம். இந்த இந்த சைடில், இந்த வியாபாரம் சைட்லேயோ இந்த ப்ரமோஷன் சைட்லேயோ நமக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லாதனால நானும் ஒரு மாதிரி அதை நம்பி அந்த ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ஜனவரி எண்டில் எனக்கு காப்பி கொடுத்தாங்க. ஒரு 2 மந்த்ஸ் அந்த மாதிரி, ஒரு 3 மந்த்ஸ் அந்த மாதிரி எஃபர்ட்ஸ்லாம் போட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம் டேரக்டாக ஓடிடிக்கு கொடுக்கறதுக்கான முயற்சி என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்போது நான் நம்புறது தான், ஏன்னா பிகாஸ் நீங்கள் தெரியும் கமர்ஷியல் படத்தில் எனக்கு வயலன்ஸ் இல்லாமல் யாரும் படமே பார்க்கறது இல்லை. 100 பேரை 100 பேரை வெட்டினோம்னா அடுத்தது வந்து 500 பேரை வெட்டினா அந்த படம் நல்லாயிருக்கும். யாருக்கு எவ்வளோ பட்ஜெட் இருக்கோ அவ்வளோ பேரை வெட்டி கொன்று அப்படிதான் நானுமே சினிமாகிராஃபி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி அதுதான் ட்ரெண்டாக இல்லாட்டி என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த பயம் எனக்கும் இருந்துச்சு. ஸோ ஒரு படம் ரீசெண்டாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு சொல்லி, அந்த படம் வந்து எனக்கு திருப்பி ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. இல்லை மற்ற அவங்க லாங்குவேஜாக விட எங்கள் தமிழ் ஆடியன்ஸ் வந்து எனக்குமே இந்த மாதிரி படத்தை சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்ச விஷயம்தான். அதை திருப்பி ஒன் டைம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, மோர் கலெக்ஷன்லாம் கொடுத்து. அந்த படத்துலையுமே கிட்டத்தட்ட எங்கள் கதைக்கு தகுந்த மாதிரி ஒரு எமோஷன் தான் அதில். அதில் ஹீரோயின்ஸோ கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸோ எதுவுமே கிடையாது. தின் லைன், ஒரு லைனை நம்பி அவங்க அழகாக மேக்கிங்கும் கிராஃப்டிங்கும் நம்பி ஒரு படம் எடுத்தாங்க. ஸோ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ அன்னிலேருந்து இந்த ஓடிடி விட்டுட்டு நம்ம தியேட்டர்ஸ்க்கு இதை தைரியமாக கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுத்தோம். திருப்பி எல்லாமே சொல்லுவாங்க ஃபேஷன் இஸ் அ சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்குமே வந்து ஃபேஷன் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். எவ்ரி ஒரு 20-30 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு ரவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஈரம் பண்ணும்போது அதை நான் ஃபீல் பண்ணேன். ஒரு 20 இயர்ஸாக எந்த பேய் படமும் வரல. ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஈரம் பண்ணும்போது அது ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டர் ஆகி அன்னிலேருந்து நிறைய பேய் படங்கள்லாம் எடுக்க ஆரம்பித்தாங்க. திருப்பி அந்த செட் இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ ஃபுல்லாகவே ஆக்ஷன் வயலன்ஸ்னு போயிட்டு இருக்கோம். நான் மேபி அந்த ஆக்ஷன் வயலன்ஸோட எண்ட் ஃபேஸில் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். பிகாஸ் இப்போ ரீசெண்டாக வந்த ஃபீல் குட் ஃபிலிம்ஸ்லாம் மற்ற லாங்குவேஜஸ் வர தமிழில் திருப்பியுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக பார்க்கறதுனால ஐ திங்க் அதுக்கான ஒரு ட்ரெண்ட் போய் ஒரு 80s 90s நமக்கு பிடிச்ச ஒரு பாலச்சந்திர சாரோட ஸ்டைலில் படங்கள் அண்ட் ஃபாதர் சார் படங்கள், மகேந்திரன் சார் மாதிரி படங்கள்லாம் வந்து திருப்பி அந்த பொறுமையாக ஸ்பேசிங்கில் படம் எடுத்தாலுமே பார்ப்பாங்கன்ற நம்பிக்கை. ஸோ திருப்பி ஏன் அந்த 80s 90s சொல்கிறேன்னா அஜித்தவன் அந்த மாதிரி ஒரு ஜோனில் தான் பார்க்குறேன். ஸோ அவங்க வந்து ஒரு 2 பேரை இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எப்படி நம்ம பாலச்சந்திர சார் ஒரு ரஜினிகாந்த் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி கௌரவ் காலை, எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான் ஃபியூச்சர் ரஜினிகாந்த் சொல்லுவான். இட்ஸ் அ வெரி எனர்ஜெட்டிக் கை. அந்த ஸ்கின் டோன் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். போர்ஸ் வைப்பிலேருந்து அந்த பையனை நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் பிரவீன் கிஷோர், அவர் வந்து ஒரு கமல்ஹாசன் சார் தான். ஏன்னா இட்ஸ் வெரி சென்சிபிள் இந்த வே டேக்ஸ் த சீன். நான் வந்து இந்த ஜியோவில் அந்த ஒரு சீனை பார்த்து நான் சொல்லியிருந்தேன் இன்டர்வியூஸ் விஜய் சாரை பார்த்து அந்த ஆன் கேமராவில் அழுதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் பிரவீனோட பர்ஃபார்மன்ஸ், நீங்கள் கிளைமேக்ஸில் வந்து கண்டிப்பாக அழுகலைன்னா நான் பேரை மாற்றிக்கணும் அந்தளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ் த ஸ்வீட் ஆர்ட், நம்ம நிறையா மேம் 80s 90s எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு நெக்ஸ்ட் நம்ம லைக் யார் வேணால் சொந்தம் கொண்டாடுற ஒரு கேரக்டர் மாதிரி பண்ணியிருப்பாங்க. பியூட்டிஃபுல் பர்ஃபார்மர், நம்ம சொல்லவே வேணாம். அவங்க சின்ன வயசுலேருந்து திருஷ்யம் படம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க பெரிய பெரிய ஸ்டார்ஸோட. ஸோ ரொம்ப நைஸ் கோஆப்ரேஷன். எனக்கு ஆக்சுவலி எஸ்தர் மேலே அவங்க ஃபேமிலி எல்லாமே ஒரு பயங்கரமான சினிமா லவர். ஸோ அவங்க கண்டிப்பாக பெரிய ஆளானாலுமே சினிமாவில் தான் இருப்பாங்க எனக்கு டவுட்டு. எனக்கு பிரவீன் மேலே தான் டவுட்டு. அவன் எப்படி வளருவான், எப்படி ரொம்ப சில பசங்க வந்து சின்ன வயசில் க்யூட்டாக இருப்பாங்க, வளரும் போது ரொம்ப டிஸ்டார்ட்டாக வேறு மாதிரி ஆகிடுவாங்க. பட் இஸ் க்ரோன் டு ஆன்சம், நீங்கள் படத்தில் வர டைலாக் மாதிரி தான் ஆன்சமிங் மென். ஸோ இது ஒரு ஸோ ஐ திங்க் வி ஆர் கோயிங் பேக் டு தட் 80s and 90s. அதுக்கான ஒரு ஃபஸ்ட்டு முயற்சி அந்த படம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் வந்து முரளி கிருஷ்ணன் அப்படின்னு இருக்காரு. அவர் வந்து யாருன்னா நம்ம ஜென்ரலாக இந்த ஃபாரின் கோஆர்டினேட்டர்னு சொல்லுவாங்க, லைன் ப்ரொடியூசர் ஃபார் ஃபாரின் ஃபிலிம்ஸ். என் கூட வந்து துருவ நட்சத்திரம், பீஸ்ட், இந்த ஆரேஷன் இந்த மாதிரி படத்துக்கெலாம் வந்து இந்த ஜார்ஜியாலாம் கூட்டிகிட்டு போய் வெரி சென்சிபிள், அதாவது ஐடி ஃபீல்டு விட்டுட்டு இந்த சினிமா பேஷனாக வந்து இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். எனக்கு இந்த படத்துக்கு வந்து லடாக் போகணும் அப்படின்னும் போது இட்ஸ் மோர் எக்ஸ்பென்சிவ் தேன் கோயிங் சுவிட்சர்லாண்ட். ஏன்னா ஃப்ரீக்குவன்சி ஆஃப் ஃப்ளைட்ஸ்லாம் வந்து ரொம்ப கம்மி, அண்ட் ஒரு மே ஜூன் ஜூலை இந்த ஒரு 3 மாதத்தில் மட்டும்தான் அங்கே பெர்மிஷனே கொடுப்பாங்க இந்த மாதிரி ஷூட்டிங் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம். ஸோ ரொம்ப எக்ஸ்பென்சிவ், அங்கே வந்து அக்காமடேஷன் ரொம்ப கம்மி. ஆனால் ஒரே டைம் அவ்வளோ டூரிஸ்ட்டு வந்துடுவாங்க, எல்லாமே ஒரு 200 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் ஒரு ஒரு டெஸ்டினேஷன் பாயிண்ட். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மவுண்டன்ஸ் தான், பட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் இருக்கும். ஸோ இதை வந்து இது ஒரு பெரிய ப்ராசஸாக இருந்துச்சு. ஸோ எனக்கு இந்த ட்ராவல்ஸ் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு அவரை வந்து அவரே நானும் எனக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது சார்னு சொல்லும்போது அவரையும் நான் பார்ட்னர்ஸாக எடுத்துக்கிட்டு அந்த டோட்டல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நல்லா பண்ணி கொடுத்தாரு. இன்றைக்கி வந்து இந்த விடாமுயற்சி ஃபிலிம் அவர் பக்குவில் இருக்கார், அவர் இன்றைக்கி வரல. ஸோ அவர் ஐ நீட் டு தேங்க் முரளி ஃபார் சப்போர்ட்டிங் மீ டு கெட் ஹேண்ட்லிங் எவ்ரி திங் அண்ட் இன்வெஸ்டிங் இந்த மணி, எங்களை மாதிரி ட்ரெஸ் பண்ணி பண்ணது. நெக்ஸ்ட்டு வந்து 10th கொட்டா வரும் சார். ஸோ வளர்க்கும் போது நம்ம இந்த அவருக்கு இந்த ஃபாரின் ரைட்ஸ்க்காக இந்த படத்தை வந்து நான் போட்டு காமிச்சேன் அவருக்கு. ஸோ அன்றைக்கி போட்டதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் டெய்லி ஃபோன் பண்ணி ரொம்ப எக்ஸைட்டே ஒரு பயங்கரமாக நான் சொன்னார், அது எவ்வளோ எக்ஸைட்டேட் பண்ணுறாரா நிஜமாக சொன்னாரான்னு தெரியல. இந்த படம் தமிழ் சினிமாவில் ஓடாடி எந்த படம் ஓடும் சார்? நான் எனக்கு இது வந்து நாட் ஓன்லி இன் யூஎஸ் ஐ எனக்கு நீங்கள் நான் அந்த டைமில் ரெட் ஜெயின் இன்டெக்ஸ் நான் படம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் அவங்க மூலியமாக தமிழில் ரிலீஸ் பண்ணலான்ற மாதிரி பிளானில் இருக்கேன் சார் சொன்னேன். நீங்கள் பண்ணல, அவங்க இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலன்னா சொல்லுங்கள், நானே ரிலீஸ் பண்ணுறேன் சார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு சர்க்கிள் இருக்குது, நான் எங்கள் டீம்லாம் இருக்காங்க, உங்களுக்கு நல்லா ப்ரமோட்லாம் பண்ணி பண்ணுறேன்னு சொல்லி அவரே ஆன்போர்ட் வந்தார். வருண் சார் தேங்க்ஸ், அவருமே இங்கே யூஎஸில் சில விஷயங்களில் பிஸியாக இருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு கத்திஜா மேம், ஸோ அவங்களை பற்றி நீங்கள் அந்த அந்த கான்டெக்ட்ஸில் வந்து அவங்க நீங்கள் நினச்சிக்கலாம் ரஹ்மான் சாரோட இது. எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஆர்ஆர் போட்டுட்டு ஒரு இளையராஜா சாரோட ஃபீல் வந்து இந்த படத்தில் அப்படியே கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் இந்த படம், ஏன்னா நாங்கள் சாங்ஸ் எடுத்துகிட்டு போய் ஷூட் பண்ணல. ஸோ படத்தை எடுத்து முடிச்சுட்டு தான் நாங்கள் அவங்களை அப்ரோச் பண்ணோம். அலிதா வந்து நீங்கள் அனிருத் சார்கிட்ட நம்ம சார்ட்ட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணி கொடுங்க, இந்த படம் அவங்களுக்கு பிடிக்கும், நம்ம சாங்ஸ் கேட்கலாம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கும் போது அவங்களுக்கு மெயிலெலாம் பண்ணி ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணும்போது ஃபஸ்ட்டே நம்ம ரொம்ப லேட்டாக எடுத்திருக்கோம், இப்போ அவங்கள நான் ஃபாலோ பண்ணி அவங்களோட பிஸி ஷெட்யூலை நம்ம படத்தை ஃபிட் பண்ணி இது இன்னும் ஒரு 1 இயர் தள்ளி போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு டிசிஷன். அப்போ வந்து அலிதா வந்து அவங்கள மீட் பண்ணி பண்ணுறதா பேசி இது மேட் அ வெரி குட் ஜாப். நான் ஏன் திருப்பி அவர் இளையராஜா சார் மாதிரி சொன்னேன்னா, மோர் தென் எலக்ட்ரானிக் மியூசிக்லாம் இல்லாமல் சீட்டட் லாட் ஆஃப் லைவ் மியூசிக், அது வந்து ரொம்ப கேட்கறதுக்கு நல்லா இருந்தது. அவங்க